Hi, good morning, everyone. Welcome back to the series of all about English. Cold shoulder அப்படின்னு ஒரு ஃப்ரேஸ் இல்லை இடியம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருத்தங்கள நம்ம முகம் கூட திருப்பி பார்க்காம, முகம் கொடுத்து பேசாம, அப்படி ஒரு அன்ஃப்ரெண்ட்லியான ஒரு பிஹேவியரை கொடுத்துடுறது. ஸ்னப் பண்ணுறது, இக்னோர் பண்ணுறது, இன்டென்ஷனலி இக்னோர் அவங்கள புறம் தள்ளுதல், ஸ்னப் பண்ணுறது அப்படின்னா அவங்கள கட் பண்ணி அனுப்புறது, இல்லை அவமானப்படுத்துறது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை கோல்டு ஷோல்டர் அப்படின்னா. அதுக்கு ஆப்போசிட்னா வார்ம் ஷோல்டர்னு சொல்லலாம். ஓகே, உதாரணம், ஐ ட்ரை டு சே ஹலோ டு ஹர் பட் ஷி கேவ் மீ தி கோல்டு ஷோல்டர் அண்ட் வாக் ரைட் பாஸ்ட் மீ. நான் அவளுக்கு ஒரு ஹலோ சொல்லலான்னு முயற்சி பண்ணேன். அவள் என்னன்னா முகம் கூட கொடுத்து பார்க்காம திருப்பிட்டு என்னை கடந்து வேகமாக என்னை கடந்து நடந்து போயிட்டா அப்படின்னு சொல்றாங்க.